யாரா அவன் சிரிச்சுட்டே இருக்கான்? எதை நீங்க வாடா பாக்குறேன். தம்பத்துண்டு பேப்பரை வச்சுட்டு சிரிச்சுட்டே இருக்கியே, என்ன பிரச்சனை உனக்கு? இது வந்துக்கா உங்கள் ஃப்ரெண்ட் கான்செப்ட்னு ஒன்று போட்டோம். அதுல வந்துட்டு எனக்கு ஒரு பொண்ணு பேர் வந்திருக்குது. தெரிஞ்ச பொண்ணு வேறக்கா. என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன வாங்கி கொடுக்கலாம்? அடப்பாவி, இதே இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். கடை கேட்டதுனா அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேன். என்னத்த பணத்தையா? இல்லடா, டைமண்ட். இது டைமண்டா? ஏன்க்கா நீங்க வேற நம்பர் மாதிரி ஏதாவது சொல்லுங்கக்கா. நம்பர் மாதிரி சொல்றேன், கேட்டுக்கோ. நம்ம ஷோரூம்ல வர பொங்கலுக்கு ஆஃபரா வைரத்துக்கு, அது நேச்சுரல் டைமண்ட்ஸ்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேரட்டுக்கு மேல பர்ச்சேஸ் பண்ற நேச்சுரல் டைமண்ட் எல்லாத்துக்குமே கூலி சேதாரம் இல்லாம கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரே நகையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, 4-5 பொருளாவும் இருக்கலாம். நேச்சுரல் டைமண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, அது கூலி சேதாரமே இல்லாம வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி உங்களோட கொண்டாடுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.